Hi guys, this is Bharat from Genuine Pets. இன்னைக்கு என்ன breed puppy கொண்டு வந்திருக்கோம் பாத்தீங்கன்னா பிரீமியமான குவாலிட்டில Shih Tzu perfect marking puppy கொண்டு வந்திருக்கோம். ஸோ பப்பீஸோட டேஸ் பார்த்தீங்கன்னா 42 டேஸ், ரெண்டு ப்ராப்பராக டிவார்மிங் கம்ப்ளீட் ஆயிருக்கு பப்பீஸ். ஸோ பப்பீஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மேல் 14,000, ஃபீமேல் 13,000. ஸோ பப்பி ப்ரைஸ் அதிகமாக இருந்தாலும் நம்மகிட்ட குவாலிட்டி வைஸ் காம்ப்ரமைஸே இருக்காது. ஸோ பியூர் பிரீடு வாங்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா நம்மகிட்ட பப்பீஸ் நீங்கள் வந்து பிக் பண்ணிக்கலாம். இது இல்லாமல் நம்ம அவுட்டர் ஸ்டேட்ஸில் நம்ம டிரான்ஸ்போர்ட்டேஷன்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் அவுட்டர் ஸ்டேஷனில் இருந்தீங்கன்னா நம்மள வீடியோ காலில் பப்பி பார்த்து செலக்ட் பண்ணி நீங்கள் பப்பீஸ் பிக் பண்ணிக்கலாம். இன்டர் சென்னையில் இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து டேரெக்டாக ஹோம் விசிட் பண்ணிவிட்டு பப்பீஸோட பேரண்ட்ஸ்லாம் பார்த்துட்டு நீங்கள் பிக் பண்ணிக்கலாம் பப்பீஸ். நீங்கள் நம்மகிட்ட பப்பீஸ் மட்டும் இல்லாமல் பப்பீஸோட அசசரிஸ், ஃபுட் அசசரிஸ் எல்லாமே நம்மகிட்ட அவைலபிலிட்டி இருக்குது. நம்மளே ப்ரொவைட் பண்ணுறோம். நீங்கள் நம்மகிட்ட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் என்னோட காண்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா 8825976550. தேங்க்யூ.